கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 6:33 விதமாக சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. ஒருவேளை நீங்கள் சிந்திக்கலாம், நான் ஆலயத்திற்கு போவதற்கு முதலிடம் கொடுக்கிறேன், நான் தேவனுடைய பாதப்படியில் உட்கார்வதில் முதலிடம் கொடுக்கிறேன், வசனத்தை வாசிப்பதற்கு முதலிடம் கொடுக்கிறேன் என்று. ஆனால் பாருங்கள், ஒரு சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு நேரிடும் போது அந்த சூழ்நிலைகளில் நாம் தேவனை நினைத்து அவருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா, இல்லாவிட்டால் காரியங்களுக்கு, சூழ்நிலைகளுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? பாருங்கள், யோசேப்பை நோக்கி பாவம் கடந்து வந்தது. அந்த இடத்திலே அவன் பாவத்தை தள்ளிவிட்டு தேவனுக்கு முதலிடம் கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். அதுபோல தானியேலை பாருங்கள், அவனுக்கு ஒரு பெரிய சோதனை வந்தது. சிங்க கெபியில் போடப்படும்படியாக அவன் அந்த சோதனையை பார்க்காதபடிக்கு முழங்கால் படியிட்டு தன்னுடைய தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான், முதலிடம் கொடுத்தான். இதுதான் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பது என்பது. நாம் எப்படியாக காணப்படுகிறோம்? நம்மை